ஐயால வெல்கம் மக்கள் பக்தி சேனல் நான் சஜி. இன்னைக்கு இந்த வீடியோ என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம மாரியப்பா பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்காரு. அந்த காரை வச்சு தான் டெஸ்ட் பண்ண போகிறோம். என்ன மாரியப்பா புது கார்லாம் வாங்கியிருக்க? ஆமாண்டா, நான் புது கார் தான் வாங்கியிருக்கேன். இந்த சேனலுக்கு எல்லோரும் லைக் பண்ணுறேங்க, ஏன்னா ரொம்ப ரொம்ப நல்ல சேனல். அப்படியே என் கார் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க மக்களே. இந்த கார் எப்படி இருக்குன்னு நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருமா மச்சான்? டே மச்சான் மாரியப்பா, என்னடா கொஞ்சம் உடஞ்சிச்சின்னா ஒன்றும் ஆகாதே. அந்த பாரு, ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி என்ன இருக்குல்ல, அதை அமுக்கி போடு. அப்போ சரிடா. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பச்சை பச்சைன்னு இருக்க காட்டில் ஓட்டி பார்ப்போம். ஐயோ கல்லில் அப்பா ஜஸ்ட்டு மிஸ்ஸு. மச்சா நல்லா கஸ்டமைஸ் பண்ணியிருக்க போல. ஆமாம், இந்த கார் எவ்வளோடா? இதான் ஒரு 4 கோடி. அவ்வளோ காசு எப்பட்றா உனக்கு வந்துச்சு? அதான் அந்த 2-3 மிஷின் முடிச்சே கொடுத்துறாங்க. அப்படியா, சூப்பர். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் தெரியுமா? எங்கே போய்கிட்டு இருக்கோம்? ஒரு புது ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். அந்த ஊரில் போயிட்டு உன் காரை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். உடச்சி கிழிச்ச விட்டாமா உன்னை காலி பண்ணுறேன். இல்லை மச்சான், உடச்செல்லாம் கிட்ட போட மாட்டேன்டா. டேய் ஹாய், எப்படி இருக்கு என்ன புது கார்? ஐயோ டே போலீஸ் வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான் மச்சான், டக்குன்னு ஓடிடலான்டா. டேய் ஓடிடு. உன் கார் பார்த்தனா சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது மச்சான். எப்படிரா சூப்பராக வேற லெவலாக இருக்குடா அந்த கார். ரேம்ப் ஆய முடியுமான்னு பார்க்கலாமே. ரேம்ப் ஆயெல்லாம் ஆனால் தட்டி விட்டுருக்கிட்டு இருக்காங்கடா. டேய் சகதியெல்லாம் போகுதுடா உன் கார் செம்மையா. ஏன்னா என் காரு சகதி ப்ரூஃப் போட்டிருக்கியா? ஓகே, இந்த ரேம்பை முடிச்சிட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சிக்கலாம் மக்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பொறுத்த வரைக்கும் மாரியப்பா வாங்குற கார் சூப்பராக தான் இருக்கும். அண்ட் அவ்வளோ மக்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.